வெல்கம் பேக் டு கிட்டு சமையல். இன்றைக்கி நம்ம ஈஸி லஞ்ச் ரெசிப்பியில் பார்க்க போகிறது ஃப்ரைட் ரைஸு தான். இந்த டேஸ்டியான ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கேரட்டு 2 கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸ் இதெல்லாமே சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பச்சை மிளகாய் 1 வேணும். கொத்தமல்லி கீரை வேணும். அவ்வளவுதான். அப்புறம் அரிசி தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கணும். அரிசி 3 கப் அரிசி எடுத்திருக்கேன். இது நல்லா தண்ணியில் போட்டு ஒரு 3 hours சோக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிளாக் கார்டமன் இதெல்லாம் போட்டு வச்சுக்கணும். நல்லா வறுத்துட்டு அந்த ட்ரைன் பண்ணி வச்சுருக்கிற அரிசியை போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சம் லேசாக வறுத்து எடுக்கணும். அதுக்கப்புறம் 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி விடணும். நான் 3 கப்பு அரிசி எடுத்துருக்கிறதுனால 4.5 கப்பு தண்ணி விடுறேன். விட்டு ஒரு 2 விசில் போட்டு எடுக்கணும். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட வேறு எதுவுமே சேர்க்கலை. உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும்தான் சேர்த்துருக்கு. இப்போ குக்கர் ரெடி பண்ணியாச்சு. அரிசி நல்லா கரெக்டாக வெந்திருக்கு. அடுத்தது ஒரு கடாயில் நெய் இல்லை எண்ணெய் விட்டு இந்த கேரட்டு பீன்ஸை நல்லா வறுத்து எடுக்கணும். தேவைக்கு உப்பும் சேர்த்துக்கணும். மூடி வச்சு எடுத்துடணும். இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதில் ஒரு முட்டை விட்டுக்கலாம். அது ஜஸ்ட் ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு தரும், அதுக்காக தான். ஸோ இதில் ஒரு முட்டை விட்டு தேவைக்கு முட்டை விட்டுக்கலாம். நான் ஒரு முட்டை ஊற்றிருக்கேன். விட்டு இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். இந்த கேரட் பீன்ஸு ஃப்ரை பண்ணதை அந்த சாதத்தில் கொட்டி கிளறிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுவும் சேர்த்துருக்கு. அடுத்தது ஒரு கடாயில் நெய் இல்லை எண்ணெய் விட்டு கொஞ்சமாக வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வறுத்து அதுவும் இந்த அரிசியில் சேர்த்துக்கணும். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கேஷ்யூ, கிஸ்மிஸ் இது ரெண்டும் நெய்யில் வறுத்து அதுவும் சேர்த்துக்கணும். இவ்வளவு தான் இந்த ரைஸ் பண்ணுறதுக்கு. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி கேரட் பீன்ஸ் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். காலிஃப்ளவர் வேணும்னாலும் இது போல் வறுத்து சேர்த்துக்கலாம். கடைசியாக இந்த வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த ரைஸுக்கு வெங்காயம் போட்டு ரைத்தாவும் உருளைக்கிழங்கு சன்னா போட்ட ஒரு கிரேவியும் நான் பண்ணியிருக்கேன். அதோட ரெசிபி ஆல்ரெடி இருக்கிறதுனால நான் இந்த வீடியோவில் சேர்த்துக்கல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ப்ளீஸ் டூ லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் கிட்டு சமையல்.